Hi, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு கோட்டா பட்டி லேஸ் மிஷின் sewing மிஷின்ல எப்படி தைக்கறத நீங்க பார்க்க போறீங்க. ஒரு ரொம்ப அழகான ஸ்லீவ்ஸ்க்கும் சரி, ஒரு சிகரெட் பேண்ட்க்கு பேண்ட்ல கீழ அந்த பார்டர் மாதிரி நீங்க கொடுக்கிறதுக்கும் இத நீங்க பண்ணலாம். கமீஸ்க்கு கீழ பார்டருக்கும் கொடுக்கலாம். பேண்ட் கீழ வந்து ஒரு பார்டர் மாதிரி நீங்க கொடுக்கலாம். சோ இந்த கோட்டா பட்டிய மிஷின்ல வந்து பாபின்ல சுத்தி இத எப்படி ரெடி பண்றதுன்னு தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. சோ வாங்க வீடியோக்கு போலாம். So இதுக்கு நான் எடுத்துக்கிறது ஒரு சில்வர் கலர் கோட்டா பட்டி. ஸோ நம்ம நார்மல் மிஷின் இது எந்த மிஷினாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன மிஷினோ பெரிய மிஷினோ பவர் மிஷினோ எந்த மிஷினில் வேணால் இதை ட்ரை பண்ணலாம். ஸோ நார்மலாக இருக்க இந்த கோட்டா பட்டி லேஸை எடுத்துக்கங்க. எடுத்து உங்களோட அந்த பாபின் இருக்கு இல்லையா, அதில் இதை டைட்டாக உங்களால் எவ்வளோ கொஞ்சம் மேக்ஸிமம் டைட்டாக சுற்ற முடியுமோ கையிலேயே மேனுவலாக சுற்றணும். இது மிஷினில் சுற்றுனீங்கன்னா வராது. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் கையில் சுற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாக பட்டையாக சுற்ற முடியுது. ஸோ அதை ஃபஸ்ட்டு நல்லா சுற்றி வச்ச பிறகு இன்டர்ஃபேஸிங் கேன்வஸ், கொஞ்சம் லைட் வெயிட் இன்டர்ஃபேஸிங் கேன்வஸ் எடுத்துக்கோங்க. எவ்வளோ எடுக்கணும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வித்துலேயும் லென்த் வந்து ஒரு 18 இன்ச்லேருந்து 19 இன்ச் லென்த்தில் எடுத்து உங்களுக்கு எந்த ஃபேப்ரிக்கில் என்ன டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சு அயர்ன் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இப்போ எடுத்துருக்க 4 இன்ச்சு வித்தும் 19 இன்ச் லென்த்தும் வந்து உங்கள் பேண்ட்டோட பாட்டமுக்கும் செட் ஆகும், அதே மாதிரி ஸ்லீவோட கீழ்ப்பகுதிக்கும் செட் ஆகும். ஸோ பேண்ட்டோட பாட்டம் பண்ணுறீங்கன்னா இதே வித்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஃபேப்ரிக் நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இதில் வந்து வச்சு நீட்டாக அயர்ன் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ அயர்ன் பண்ணி முடித்த பிறகு ஃபர்ஸ்ட் இதில் மார்க் பண்ண போகிறோம். இப்போ நான் கொடுக்க போகிறது ஒரு ஆவரேஜான ஒரு ட்ரையாங்கிள் டிசைன் தான். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுனாலும் இதில் ட்ரை பண்ணலாம். ஒரு ஃப்ளவர் டிசைன்னாலும் இதை ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு ஸ்கேலில் இந்த மாதிரி இங்கே கரெக்டாக ஈவனாக இந்த மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு அதில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஸோ இது எந்த மிஷின் வேணால் இருக்கலாம், சின்ன மிஷின் பெரிய மிஷின் மோட்டர் இல்லாத மிஷின் கூட, நார்மல் பெடல் மிஷினில் கூட இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ கேஸில் மட்டும் நல்லா டைட்டாக சுற்றிடுங்க. இப்போது இதில் இப்படி லைன் பண்ணிடுறேன். அடுத்தது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்காக இன்னொரு வாட்டி இதை லைன் பண்ணி இப்போ இதில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ கேன்வஸ் நீங்கள் அயர்ன் பண்ணால் மட்டும்தான் இது நல்லா வரும். கேன்வஸ் இல்லைன்னா இந்த டிசைன் கொஞ்சம் ரொம்ப இழுத்த மாதிரி நல்லா இருக்காது. ஓகே, ஸோ இப்போது இதுக்கு மேலே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதுக்கு மேலே நம்ம வரைஞ்சிருக்க லைன் மேலே நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்த்தோன்னா பாருங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு எம்ப்ராய்டரி பண்ண எஃபெக்டில் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு வேளை உங்களுக்கு கர்வ்ஸு ஃப்ளவர் டிசைன் மாதிரி தைக்க தெரியும்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். ஸோ அதே லைன் மேலே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டுடுறேன், அதுக்கப்புறம் அடுத்த லைன் நம்ம போட்டு முடிக்கலாம். அதாவது நம்ம க்ராஸாக ட்ரையாங்கிள் மாதிரி போட்டோம் இல்லையா, ஸோ ஒரு லைனாக இதை நீட்டாக பொறுமையாக கட் பண்ணி எடுத்து இதை அழகாக பண்ணிங்கன்னா பார்க்கவே இந்த எஃபெக்ட் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பண்ணுறதுக்காக ஒரு பாபின் கேஸை நீங்கள் வச்சுருங்க. ஸோ அதை கொஞ்சம் அதில் இருக்க அந்த நட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் அழகாகவே உங்களுக்கு சீட் ஆகிடும். ஸோ இந்த எல்லா லைனும் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு நமக்கு இந்த பீஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஸ்லீவோட ராங் சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணி நான் ரைட் சைடுக்கு, அதாவது துணியோட நல்ல பக்கத்துக்கு இதை டர்ன் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ இது ஸ்லீவ் எடுத்துக்குங்க. இப்போ இது வந்து ஸ்லீவோட ராங் சைடு. இப்போ இதுக்கு மேலே நான் வச்சு துணியோட ப்ரிட்டி சைடுக்கு இதை டர்ன் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போது ஒருவேளை இதை பேண்ட்டுக்கு அட்டாச் பண்ணுறதா நினச்சிங்கன்னா இதே சேம் மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். துணியோட ராங் சைடில் வச்சு நீங்கள் ரைட் சைடுக்கு டர்ன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ ஒரு 1/2 இன்ச் சீம் அலவன்ஸில் இதை ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை நம்ம துணியோட நல்ல பக்கத்துக்கு டர்ன் பண்ண போகிறோம். ஸோ ஒன்ஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்த பிறகு இந்த பீஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டு இதை ஃபேப்ரிக்கோட ப்ரிட்டி சைடுக்கு நம்ம டர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ எக்ஸஸாக நம்ம எடுத்துருக்க பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை துணியோட நல்ல பக்கத்துக்கு இதை கம்ப்ளீட்டாக டர்ன் பண்ணிடுறோம். இப்போ இதுக்கு மேலே ஒரு சில்வர் லேஸை வச்சு இந்த ராயல்ஸை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ நான் மேலேயும் இதே மாதிரி சில்வர் லேஸ் கொடுக்க போகிறேன், அதே மாதிரி டவுன் பார்ட்லேயும் இதே மாதிரி சில்வர் லேஸ் கொடுக்க போகிறேன்.
ஸோ டபுள் ஸ்டிச் கொடுத்து இது நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். அதே மாதிரி இதோட டவுன் பார்ட்டுக்கும் இதே மாதிரி சில்வர் லேஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஸோ இது குழந்தைங்களோட ட்ரெஸ்க்கும் சரி, அதே மாதிரி நம்மளோட கமீஸோட டவுன் பார்ட் கீழே வந்து ஒரு பார்டர் கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் பார்டரும் கொடுக்கலாம். ஸோ இது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா அதுக்கு சென்டரில் பீடோ இல்லை வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் கொடுத்து கூட இதை இன்னும் வந்து அழகாக டெக்கரேட்டிவாக பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு டிசைனர் ஸ்லீவாக இருக்கட்டும், ஒரு பியூட்டிஃபுல் சல்வார் பேண்ட்டோட டவுன் பார்ட்டை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.